ஹாய் கைஸ், ஆஃப்டர்நூன் லஞ்சு ஃபார்மிங்கில் வந்தாச்சு. காலையில் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்படி தான் ஸ்டைலு. இது இந்த மாதிரி தான் சாப்பாடு வயலுக்கு எடுத்துகிட்டு போகிறவங்க எல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க ஒரு டீப்பனில் வச்சு. அதனால் உங்களுக்கு காமிக்கணும் இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நான் டிஃபன் பாக்ஸில் கூட சில நேரம் வச்சு எடுத்துகிட்டு வருவேன். இது ரசம். இது டப்பாவில் ஊற்றி எடுத்துகிட்டு வந்தது. இந்த பாக்ஸ் இருங்க, திறந்துட்டு காமிக்கிறேன். கொட்டிக்க போகுது. டட்டடாய் திறந்தாச்சு. சும்மா வெறும் சாப்பாடை சாப்பிட்டா நல்லா இருக்காதுன்னு கொஞ்சம் மிச்சர் எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறமேட்டுக்கு இது பார்த்தீங்கன்னா சாம்பார், உள்ளே சாம்பார் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுவும் ஒரு சின்ன டீப்பன் மாதிரி. கத்திரிக்காய் சாம்பார், சாதம், பிளேட் எடுத்தாச்சு. சாப்பிட வேண்டியதான். ஆஃப்டர்நூன் லஞ்சு இங்கே தான், வயலில் தான் சாப்பிட போகிறேன். இது என்னடா நோட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா சும்மா எடுத்துகிட்டு வந்தேன். சரி, ஓகே, சாப்பிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, சாப்பாடு சாம்பார் ஊற்றியாச்சு. அப்படியே பிணைஞ்சி சாப்பிட வேண்டியதான். நீங்கள் வீட்டில் சாப்பிட்றதுக்கும் இங்கே சாப்பிட்றதுக்கும் என்ன வித்தியாசம்னா அதே சாப்பாடு தான் இங்கே எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்றேன். ஆனால் இதோட டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இங்கே அது நான் சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அந்தளவுக்கு டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். சாப்பாடே நல்லா இல்லைனாலும் இங்கே எடுத்துகிட்டு வந்து அந்த பசியில் சாப்பிடும்போது அந்த சாப்பாடு அவ்வளோ நல்லாயிருக்கும். அருமையான சாப்பாடு. சாப்பிட்டு அடுத்த வேலையை பார்க்க வேண்டியதான். எல்லாத்துக்கும் வைக்க போட்டாச்சு. அடுத்தது என்னென்னா அப்படியே கட்டில் எடுத்து போட்டு வெளியே மரத்தடியில் தூங்க வேண்டியதான். சாப்பிட்ட உடனே பார்க்கலாம். இந்த பொண்ணு என்னை சாப்பிட விட மாட்டேங்குது. பொண்ணுன்னு ஒன்றே பொண்ணுன்னு நினைக்காதீங்க. இந்த பொண்ணு தான். நான் சாப்பாடு அதுக்கு போட்டே ஆகணுமா, அது ரொம்ப சாப்பாடு பிடிக்கும். அதனால் நான் எப்பயுமே சாப்பிடும்போது பக்கத்தில் நின்றுக்கும். இப்போ பாருங்கள், சாதம் போடுறேன் பாருங்கள், சாப்பிடும் பாருங்கள். சின்ன சாப்பிட விடாது பாருங்கள். அதிகமாக போடாதீங்க, கொஞ்சமாக போடுங்க. நீங்கள் இந்த மாதிரி கோழி வளர்க்குற மாதிரி இருந்தால். ஏன்னா ரைஸ் அதிகமாக போடுறதால அதுக்கு கொஞ்சம் டைஜஸ்ட் ப்ராப்ளம், அப்புறமேட்டுக்கு நிறைய ஃபால்ட்லாம் வரும். அது நம்ம மேற்கொண்டு வீடியோவில் நான் சொல்லுறேன். இது ஒரு செல்ல பிராணி மாதிரி. ஃபைனல் டச்சு ரசத்துக்கு வந்தாச்சு. ரசம் நீங்கள் எப்பயுமே எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா, ஒரு ஃபுட்டு எடுத்துகிட்டு போகிறீங்கனாலே ஒரு சில்வர் அந்த மாதிரி பிளாஸ்டிக் இல்லாத ஒரு இதில் எடுத்துருவாங்க. நானே தப்பாக இன்றைக்கி பிளாஸ்டிக்கில் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஆனால் லைட்டாக ஸ்மெல் அடிக்குது. பிளாஸ்டிக் ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். பட் ஃபுட் ஐட்டம்ஸ் ஒரு ஹீட்டாக இருக்கிறத ஊற்றி எடுத்துகிட்டு வரதுக்கு இது செட் ஆகாது. ஸோ ரசத்துக்கு போயிடலாம்.